உறவுகளுக்கு வணக்கம். கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸோட ஃபுல் வியூங்க இது. இப்போ நான் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அதோட ஃபுல் வியூ பாருங்கள். ஃபால்ஸுக்கு 5 ரூபா டிக்கெட்டுங்க. வெறும் 5 ரூபா டிக்கெட்டு. சாப்பாடு 60 ரூபா இருந்தால் போதும். ஜம்முன்னு மீன் குழம்போடு வச்சு நல்லா சாப்பிட்டு வந்துடலாமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸு. கூகுள் மேப்பில் போட்டே செக் பண்ணிக்கலாங்க. கட்டாயம் வந்து பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸுங்க. அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. சீப் அண்ட் பெஸ்ட்டாக சம்மரை என்ஜாய் பண்ணோம்னா இது ஒரு அருமையான பிளேஸுங்க. அனைவருக்கும் நன்றி. இயற்கைக்கு நன்றி.